தமிழகம் அதிக மழைப்பொழிவை பெறக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் வடகிழக்கு பருவமழையின் உச்சத்தை தொடும் மாதம். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் இந்த வருடம், அதாவது 2020 வருடம் அதிக மழைப்பொழிவு இல்லாமல் பொய்த்து போய்விட்டது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா மாநில பகுதிகளுக்கு சென்று அங்கே மிகப்பெரிய மழைப்பொழிவை தந்துவிட்டு போனது. இந்த வருடம் ஐப்பசி மாத மழை நம்மை ஏமாற்றிவிட்டது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இந்த நிலையில் ஐப்பசி மாதமும் போய்விட்டது, கார்த்திகை மாதம் தொடங்கிவிட்டது. கார்த்திகை மாதமும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் வருகிறது. என்றாலும் வட தமிழகம் மற்றும் டெல்டா பகுதியில் மிகப்பெரிய மழைப்பொழிவு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கார்த்திகை மாதத்தில் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி கடலோர பகுதி மற்றும் டெல்டா பகுதியில் லேசான தூறலான மழைப்பொழிவை தந்து கொண்டிருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் தமிழக பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கிறது. இதனால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், நீலகிரி, கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி உள்ளிட்ட 22 மாவட்டங்களில் கனமழையோ அல்லது மிதமான கனமழையோ பெய்யக்கூடும். அடுத்து வரும் 2 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு இருக்கும். இதன் பிறகு இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து அரபிக்கடலில் கலந்து லட்சத்தீவு பகுதிக்கு சென்றுவிடும். இதையடுத்து 3 தினங்களில் புதிதாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலில் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இதுவும் தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை தரக்கூடும் என்று நம்பப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்து மழை தமிழகத்தின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யுமா? ஐப்பசி அடைமழை பொய்த்து போனது. கார்த்திகை மாதத்து மழை கை கொடுக்குமா? கை கொடுக்கும் என்று நம்புவோம். யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்களது உடனடி வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.